ஹாய் வியூவர்ஸ், இதுதான் என்னோட மொபைல் அண்ட் லேப்டாப் அட்வான்ஸ் ரிப்பேரிங் லேப் செட்டப். மோஸ்ட் ஆஃப் தி அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் கிட் நம்மக்கிட்ட இருக்குது. மொபைல் அண்ட் லேப்டாப் ரிப்பேரிங் ஃபீல்டில் நம்ம 15 இயர்ஸ் மேலே இருக்கும். நம்ம சிபியூ ரிப்பேரிங், இஎம்எம்சி ரிப்பேரிங், யூஎஃப்எஸ் ரிப்பேரிங், NAND ரிப்பேரிங் ஆர் மெமரி அப்கிரேட், போத் ஆண்ட்ராய்டு அண்ட் ஆப்பிள், எனி கைண்ட் ஆஃப் ரிப்பேரிங் நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் ஆன் டைமில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அட்வான்ஸ் லேப் செட்டப்பு நம்ம கூட ஒரு டிவைஸ் 99% கண்டிப்பாக ரெடி ஆகணுன்ற ஒரு கான்செப்டில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த 1% பார்த்திங்கன்னா ஐஸை கிடைக்காத பட்சத்தில் தான் நம்மக்கிட்ட டிவைஸ் ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது. டிஸ்பிளே கிளாஸ் கிராக் ஆகிடுச்சுன்னா மேலே கிளாஸ் மட்டும் மாற்றி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம லேப் செட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.